வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தடா வாட்டர் ஃபால்ஸ் தாங்க போகிறோம். இந்த தடா வாட்டர் ஃபால்ஸ் வந்து ஆந்திராக்குள்ளே இருக்குது. நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஒரு லாங் ட்ரிப் அடிக்கணும்னா இந்த தடா வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்து பார்க்கலாம். இங்கே வந்துட்டு ஃபுல்லாக குளிக்கிறதுக்கான இடம் தான். ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு வரலாம், குளிக்கலாம், ஜாலியாக இருக்கலாம். அதே மாதிரி இதோட ஃபுல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கில் வந்துட்டு ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இந்த மாதிரி வீடியோக்கள் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். இங்கே உள்ள தண்ணிக்குள்ளே இருக்கிற ஃபிஷ்லாம் வந்துட்டு நம்ம வீட்டில் டேங்க்குள்ளே இருக்கிற ஃபிஷ் மாதிரி அழகாக செம்ம சூப்பராக இருக்குது உள்ள. இந்த மாதிரி நீங்களும் லைவாக ட்ரை பண்ணியிருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.